ஹாய் ஆல், இன்றைக்கி நம்மளோட சேனலில் மசாலா சுண்டல் எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் தி 100 சப்ஸ்கிரைபர். இது வரைக்கும் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பாதி பவுல் அளவுக்கு சுண்டல் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தக்காளியும் ஒரு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சுண்டல் வெந்துருச்சு. இதை நீங்கள் கொஞ்சமாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைனா முழுசாக இருக்கும். இப்போது கேஸ் ஆன் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, உப்பு கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மூடி விட்டு கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம கார்ன் சிப்ஸ் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா சுண்டலுக்கு மேலே இந்த கார்ன் சிப்ஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வெளியில் வாங்குறத விட நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி வாங்கி ஃப்ரை பண்ணி அது கூட சேர்க்கும்போது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். மழை டைமில், குளிர் டைம்லலாம் இது செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லியிருந்தேன்ல எவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சேம் டைம் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்து அது கூட தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். எங்கேயும் கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி தண்ணியாக இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுண்டல் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நீங்கள் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் திக்கான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு சுண்டல் கிடைக்கும். இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் இதோட ரா ஸ்மெல்லாம் போகும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெங்காயம், தக்காளி வேக வேண்டாம், லாஸ்ட் ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். சேர்த்துட்டு இந்த எல்லாத்தையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுருங்க. இல்லாட்டி அந்த சுண்டல், வெங்காயம் எல்லாமே முழுசாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மேஷ் பண்ணி விடும்போது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். ஃபைனலாக இது கூட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து இதை ஒரே ஒரு கொதி விட்டு இதை ஆஃப் பண்ணிட போகிறேன். ஒரே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே வேக வேண்டாம். அப்படியே பச்சையாக இருக்கும்போது தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான இந்த மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இது மேலே கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து அது மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த கார்ன் சிப்ஸையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை எடுத்துகிட்டு போய்ட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட தரேன், என்ன ரியாக்ஷன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? பட்டாணி ஃப்ளேக்ஸு செம்மையாக இருக்குது. சூடாக இருக்குது, பட் கொதிக்குதாமா. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். டேக் கேர், பாய்.